Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படினா ஊட்டில தான் guys இருக்கோம். சோ ஊட்டில இருந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எங்க கிளம்பிட்டோம் பாத்தீங்கன்னா கூடலூர் போறாங்க. சோ இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கூடலூர் அதாவது ஊட்டி டு கூடலூர் மோட்டர்ல பண்ணதே கிடையாது. நம்ம அங்கங்க கொஞ்சமா பண்ணிட்டு இருக்கோம். அதாவது கோயம்புத்தூர் ஊட்டி வந்தோம். சோ ஊட்டில தான் வேலை எல்லாம் முடிஞ்சிங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கூடலூர் கிளம்பிட்டேங்க. ஊட்டி பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் டிராவல் கைட். சோ அந்த வீடியோ போட்டுருக்கோம். சோ நீங்க யாராவது ஊட்டி வர மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த வீடியோ எல்லாம் பாருங்க. மேல ஐகார்ட்ல கொடுக்குறேன். ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படினா ஊட்டில இருந்து கூடலூர் வர போறோம் இல்லீங்களா? போற வழியில என்னென்ன ஷூட்டிங் ஸ்பாட் இருக்கு, என்னென்ன பிளேஸ் பார்க்குற மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் வீடியோலாம் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கான் அப்படின்னு பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இருக்கும். ஸோ வேறு லெவலில் இருக்குது. ஓகே கேஸ் நீங்கள் யாராச்சும் அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்டர் வேஸ்டி பால் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் உங்கள் அன்பும் மாதம் நிறைய கொடுங்க. ஓகே கேஸ், பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோனோவில் ஜாயின் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ கைஸ், ஃபைனலி கிளம்பியாச்சுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட ஹெவனுக்கு போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா கூடலூர் தாங்க நம்ம ஹெவனு. வேறு மாதிரி இருக்குங்க ஊர். ரொம்ப சூப்பராக இருக்கும். மெடிக்கல் காலேஜ் கட்டிட்டு இருக்காங்க ஊட்டியில். ஆனால் ஊட்டியில் ரொம்ப கூலிங் இல்லாமல் நார்மலாக இருந்தால் நல்லா இருக்குங்களா? ஒரு மேட்டுப்பாளையம் மாதிரி கிளைமேட் இருந்தால். ஆனால் குளிர் தாங்கவே முடியலங்க. வந்து ஒரு நாள் தாங்க இருந்தேன். மூஞ்செல்லாம் வெடிச்சு போச்சுங்க. மூஞ்சி வாய் எதுவுமே சாப்பிட முடியலைங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம கூலிங்காக இருக்குது. ஐயோ, நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்க சாம்பார்லாம் ஒருத்தரில் பட்டுச்சுன்னா மேலே என்ன கட்டியிருக்காங்க தெரில. பட் போகிற போக பார்த்தா ஊட்டி கரைஞ்சி போயிடும் போல இருக்குங்க. பில்டிங்லாம் ஏகப்பட்டது ஆகிட்டு இருக்கு. மோஸ்ட்லி இதெல்லாம் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் செக்டர், அதாவது கவர்மெண்ட்டாக தான் இருக்கும். பரவாயில்லைங்க, நம்ம அப்படியே பயணத்தை தொடருவோம் கைஸ். ஊட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குங்க. அப்பா நம்மளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு கிட்டத்தட்ட என்ன பொறுத்த வரைக்கும் ஜாலியாக சுற்றி பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக ஒரு 2 வாரம்னாச்சும் வேணும். 2 வாரம் இல்லைன்னா பத்தாதுங்க. செம்மையாக இருக்குது பாருங்க. மவுண்டன் கஃபே, அதே மாதிரி பேக்கரி ஐட்டம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குங்க ஊட்டியில் பிஸ்கட் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க கைஸ். உங்களுக்கு ஊட்டியில் என்ன பிடிக்கும்? வரிக்கி. ஓகே, வரிக்கி ஃபேமஸ் தான். பட் அதுதானே எனக்கு ஊட்டி பிஸ்கட், சால்ட் பிஸ்கட் செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி பிஸ்கட் எங்கேயுமே கிடைக்காது. அந்த ஹில் ஸ்டேஷனில் அது என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் தெரியல. பட் அந்த ஊரில் தாங்க கைஸ். ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃபிலிம் கொடி கட்டி பறந்துட்டு இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஃபுல்லாக டிஜிட்டல் ஆயிடுச்சு. நான் வேறு லெவலில் இருக்கும் பாருங்க. ஃபுல்லாக மான் சிலையெல்லாம் வச்சு நல்ல சூப்பர் பாருங்க. எலிஃபெண்ட், எக்ஸிஸ்டான் ஃபோட்டோ ஃபிலிம்ஸ் நம்ம அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம். ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக எல்லாம் போட்டு ஃபிலிமாக போட்டு அந்த ஃபிலிம்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. மேலே அப்படி தான் ஃபிலிமை தூக்கி நம்ம வந்து மேலே நம்ம எப்படி சன்லைட்டில் காமிச்சாதாங்க அப்படி உள்ள என்னென்ன படம் இருக்குன்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு ஒரு காலத்தில். பட் இன்றைக்கி அப்படி இருக்குது. பட் ட்ரெடிஷ்னலாக ஒரு விஷயம் நம்ம நாட்டுக்கு அது எவ்வளோ வேர்ல்டு வைடு அப்படி தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு ஃபேக்ட்ரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும்போது அதுக்கு கொஞ்சம் நாச்சும் அதையும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி பண்ணி, எப்படி சொல்கிறது, பழைய கேமராஸ் அதெல்லாம் இருந்துச்சுன்னா, பழைய மிஷின்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அதையும் ஒரு இது மாதிரி பண்ணலாங்க. ஸோ க்ளோஸ் பண்ணதை விட்டுட்டு அதுக்கு கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் அதுக்கு முன்னாடி ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இது இருந்துச்சு தானேங்க, மானை பற்றி பேசணும். மான் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு முன்னாடி யானை இருந்துச்சு. அழகாக இருக்குங்க. நிறைய அழகு பண்ணிட்டு இருக்காங்க கைஸ். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே டூரிஸ்ட் ஏகப்பட்ட பேர் வராங்க கைஸ். இந்த ஊட்டியை பொறுத்த வரைக்கும் சீசன் தான் கிடையாதுங்க. வருஷம் 365 நாள் இல்லைங்க, வருஷம் 700 நாள் இருந்தாலுமே இங்கே வந்துட்டு தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அட்ராக்ஷன், டூரிஸ்ட் அட்ராக்ஷன். அதே மாதிரி கைஸ், நான் இன்னைக்கு வந்து ஒருத்தர் மீட் பண்ணேங்க. எங்கன்னா கரெக்டாக ஊட்டியில் மீட் பண்ணேன் கைஸ். இன்னைக்கு இல்லை கைஸ் மீட் பண்ணாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா போங்க கைஸ், கிட்டத்தட்ட சென்னையில் தான் வந்திருக்காரு கைஸ். சென்னை வந்து ஊட்டி எவ்வளோ தூரம் பாருங்க, பக்கம் தான். இருந்தாலும் நான் கேட்டேன், நான் உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் ஏற்காடு ஏலகிரி தானே உங்களுக்குலாம் ரொம்ப ஃபேவரட் பிளேஸ் அப்படின்னா. இல்லை தம்பி, எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஊட்டி தான் பிடிக்கும் அப்படிங்க ரிலேஷனாக இருக்குன்னாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அப்படி போயிருக்காரு. வந்தாருன்னா 2 வாரம் மக்கள் இருப்பாங்களா? அதான் பத்தாதுங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 1 வீக் 3 டேஸ்லாம் வெரி வேஸ்ட். ஜஸ்ட் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கார்டனே சுற்றி பார்க்கறதுக்கு அவ்வளோ நாள் வேணுங்க. கிட்டத்தட்ட 12.5 ஏக்கருங்க. பொட்டானிக்கல் கார்டன் 55 ஏக்கரம். அப்பா நினச்சி பாருங்க, வேறு லெவலுங்க. பட் நம்ம போக அப்படி கிளைமேட்லாம் மாறுதுங்க. அங்கே பாருங்க பைன் ஃபாரஸ்ட் வந்துட்டோமா கைஸ். பைன் ஃபாரஸ்ட்டும் வந்துட்டாங்க.
கேஷ் ஊட்டி டு கூடலூர், அதாவது இந்த 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து ஏகப்பட்ட டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது தான் இந்த பைன் ஃபாரஸ்ட். ஸோ பைன் ஃபாரஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பைன் ட்ரீலாம் நிறைய இருக்கும் அந்த இடத்துல. ஸோ அதுதான் அந்த இடத்துக்கு ரொம்ப அழகு. ஸோ அந்த இடம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பைன் ஃபாரஸ்ட்டில் கீழே நடந்து பண்ணி வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து சின்ன ஒரு லேக்குமா இருக்கும். ஸோ அங்கே பார்க்கறதுக்கு ஒரு தாறுமாறாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கேயே பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் ரைடிங்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் போனீங்கன்னா அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் மிஸ் பண்ணி எடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கேஸ் கிளம்பியாச்சு கேஸ், பைன் ஃபாரஸ்ட்லேருந்து கிளம்பிட்டோம். வேறு மாதிரி இருந்துச்சு. பட் ஃபஸ்ட் டைம் கேஸ் இன்றைக்கி தான் நானே போயிருக்கேன் அந்த இடத்துக்கு. பட் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. பட் நம்மளோட அடுத்த டெஸ்டினேஷன் 9th மைலுங்க. அங்கே போயிட்டோன்னா வேறு மாதிரி இருக்கும். பட் நம்மளுக்கு ரொம்ப டைம் ஆகிட்டுருக்குங்க. கரெக்டாக இப்போ 2:30 மணி ஆயிடுச்சு. நம்ம எல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோங்க இன்றைக்கி. ஸோ அதனால தான் ப்ராப்ளம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் அழகாக படம் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் இந்த மாதிரி இடத்துலாம் போனால் சீக்கிரம் வர முடியல, அது ஒரு பிரச்சனை. ஏன்னா லொக்கேஷன்லாம் செம்மையாக இருக்குங்களா. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு வரக்கு மனசு இல்லைங்க. இன்னும் அடுத்து வந்து நம்ம 9th மைல் போகணும். பைக்கரா ஃபால்ஸ் இருக்கான், பைக்கரா டேம் இருக்கான். அப்புறமேல என்ன இருக்குது, போட் ஹவுஸ். கைஸ் போகிற வழி பார்த்தீங்களா, கூடலூருக்கு போகிற வழி தாறுமாறாக இருக்குங்க. ஃபுல்லாக பாருங்கள், 2 பக்கம் பயங்கரமான ஃபாரஸ்ட் தான். ஆனால் போகிற வழி வேறு லெவலில் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓ மை காட், எவ்வளோ கேவாக இருக்குது பார்த்தீங்களா. ஜீசஸ் காப்பாற்றுப்பா. போகிற வழி பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும் கைஸ். வேறு மாதிரி தான் சொல்கிறேன். எப்படி தான் இருக்கும் வேறு மாதிரினா அப்படி தாங்க இருக்கும் பாருங்களேன். பட் இன்றைக்கி மழை வராமல் இருந்தால் சந்தோஷங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நனைஞ்சிட்டு தான் போகணும். அப்படியே அந்த ஒரு மோமெண்ட் வந்து நம்மளுக்கு வந்துடக்கூடாதுங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் அவஸ்தைப்பட்டிருக்கேன். ஒரு இடத்துக்கு போகணுன்னா நம்ம வந்து எல்லாமே எடுத்து வைக்கணுங்க. நம்ம வந்து அப்படி கிடையாது, நம்ம அசால்ட்டு ஏதாச்சும் ஒன்று மறந்துட்டு வந்துட வேண்டியது. இங்கே வந்தோம்னு தான் தெரியும். ஆனால் இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே இந்த ஊரை கண்டுபிடிச்சி ரோடை போட்டு இவ்வளோ தூரம் வெட்டி எவ்வளோ வேலை நினச்சி பாருங்க. ஐயோ, நம்ம சும்மா இந்த காட்டுக்குள்ளே போயிட்டு சின்ன ஒரு குறுக்கு கூட வெட்ட முடியாதுங்க. கைஸ் எல்லாத்துக்கும் காரணம் ஹார்ட் ஒர்க் தான் கைஸ். நினச்சி பாருங்களேன், வெட்ட முடியாதுன்னு இல்லை, வெட்டலாம். பட் நம்ம சின்ன குறுக்கு 1 கிலோமீட்டர் கட்டணும்னு எத்தனை நாள் ஆகும் நினச்சி பாருங்களேன். ப்ராப்பராக எல்லாம் பண்ணணும் அப்படின்னா வேற மாதிரிங்க. அதுவும் கிலோமீட்டர் கணக்கில் ரோடு காட்டுக்குள்ளே. இங்கே மட்டும் கிடையாதுங்க, என்னென்ன இடங்கள் இருக்குது பாருங்களேன். ஓ மை காட், கிரேட் தலைவா. அங்கே பாருங்க கிளைமேட்டை, மேலே மரம் அப்படியே எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு நேச்சருங்க காய்ஸ். இங்கே பாருங்க கைஸ் எப்படி இருக்குது பாருங்க கைஸ். கூடலூர் போகிற வழினா இப்படி தாங்க. நீலகிரியில் நீங்கள் மசனக்குடி போகிற வழி ஒரு மாதிரி இருக்கும், முதுமலை போகிற வழி ஒரு மாதிரி இருக்கும், மேட்டுப்பாளையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி வர வழி ஒரு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வழி ஒவ்வொரு மணி கைஸ். வந்துட்டேங்க படப்பிடிப்பு பகுதி, அதாவது பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டும் வந்துட்டோம். கைஸ் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட் தாங்க, வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூடலூர் வர போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாக் பண்ண முடியாமல் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஏற வேண்டாம், கொஞ்சம் மேடு மாதிரி இருக்கும். ஸோ நடக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். பட் மேலே ஏறணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எப்படி சொல்கிறது, சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வைப்புங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அது சுற்றி பற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் விசிட் பண்ணுங்கள், வேறு மாதிரி இருக்கும். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு குட் பை போயிட்டே இருக்குங்க. பட் இந்த மாதிரி கார்னரில் இந்த சைடு ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் கைஸ். கூடலூர் 33 கிலோமீட்டருக்கு கல்மா இருக்குன்னு அங்கெல்லாம் எங்கே கைஸ் போகிறீங்க சுவாமி. படகேலம் 6 கிலோமீட்டர் கீழே போனால் கிளன்மாருங்க ரைட்டில். கூடலூருக்கு 33 கிலோமீட்டர் தாங்க இருக்குது, போயிடலாம். பைக்கில் வரனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக இருக்குங்க, எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கறது. பட் நம்ம வந்து பஸ்ஸில் வந்து அந்த இடத்துலாம் பார்க்க வாய்ப்பே கிடையாதுங்க. பட் வேறு லெவலுங்க. ஒன் டே வந்து ஃபுல்லாக இங்கே ஸ்பெண்ட் பண்ண சொல்லி வந்தோம்னா பண்ணலாம், எல்லா இடத்தையும் பார்க்கலாம்.
பட் என்னென்னா என்ட்ரி ஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கம்மி தான். என்ன இந்த கேமராவுக்கு தான் ரொம்ப ரேட்டாக வாங்குறாங்க. கேமரா அதனால என்ன இதுன்னு தெரில. சரி விடுங்க, டூரிஸ்ட் ஸ்பாட்னா அப்படி தான், நாட்டுக்கு வருமானம் அப்படி நினச்சிட்டு போக வேண்டியதாங்க. பைக்காரா ஒரு அழகான ஊருங்க, அமைதியான ஊருங்க கூட. இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் மக்களோட ஊர் கிடையாது, எல்லாமே பார்த்திங்கன்னா டூரிஸ்டோட வீடு தான். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா அவங்க தான் இருப்பாங்க, யாருமே இங்கே பார்க்க முடியாது மோஸ்ட்லி. இங்கே ஒரு கார்னர் வரும் பாருங்க, அந்த கார்னர் ஏறி மேலே போனால் போகுதுங்க. இந்த கார்னர் தாங்க. கார்னர்லாம் எவ்வளோ முடியும் மெதுவாக வர முடியுமோ வந்திருக்கேன். கீழே டவுன் பண்ணி மெதுவாக அழகாக போய் ஏற்றி வந்தீங்கன்னாவே போதும். பைக்காரா நீர்வீழ்ச்சி, பைக்காரா போலீஸ் ஸ்டேஷன். கைஸ் அங்கே பார்த்தீங்களா டிடிசி, கைஸ் அங்கே பார்த்தீங்களா டிடி இல்லை கைஸ் அங்கே பார்த்தீங்களா டிடிடிசி, அதாவது கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு. வேறு லெவலுங்க. உங்களோட எப்படி சொல்கிறது, ரெசார்ட்டில் போய் தங்கலான்னு சொல்லி போனால் செம்ம காஸ்ட்லியோட 2000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்துக்கோங்க டூரிஸ்ட்டுக்கு எவ்வளோ இது பண்ணுறாங்க. டைமிங் 10 மணிலேருந்து 5 மணி வரை தான். பள்ளட்டி அருவிங்கிறது படப்பிடிப்பு மலை, ஊசி மலை. மக்களை இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைக்கரா வாட்டர்ஃபால்ஸுங்க. ஊட்டியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் சான்ஸே இல்லைங்க, வேறு லெவலில் இருக்கும். பட் நம்ம போன டைம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பட் நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸை விசிட் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு வைப்பு தரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு இடங்க. நடுவோட்டம் அப்படின்ற இடத்துக்கு கிட்ட நோக்கி போயிட்டு இருக்கோங்க. நமக்கு முன்னாடி அழகாக கர்நாடகா பஸ் போயிட்டு பிக்கப் பாருங்க, ஆப்போசிட்டில் ஜம்முன்னு வந்துட்டுருக்கு. ஆனால் ஒரு அப்படியே காற்றடிக்குது, தூரப்படுத்தமாக இருக்குது, அப்படியே சில்லுன்னு இருக்குங்க. காற்றடிக்குது, மலர் மாதிரி இருக்குது. அப்படியே லைட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரேக் பிடிச்சி போட ஆரம்பிச்சாங்க. பிரேக் பிடிக்கிறது இந்த லைட்டை பார்த்தாவே பிடிக்கும். தார் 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 லைட்டை பார்த்தாவே பயமாக இருக்குங்க. லைட் அதாவது இருட்டாகிறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும், அதுதான் என்னோட ஆசை. லைட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பயே இருட்டிடுச்சாடா. டெம்போ டோவில் வந்துருக்குவாங்க. அப்பா ஊர் போக போக அப்படி சில்லுன்னு இருக்குங்க. மழை தான் அடிக்குதான்னு தெரியல. பஸ்ஸோட அழகு தாங்க. எங்கே போகுது பஸ்? மைசூர் போகிற பஸ்ஸுங்க. அவ்வளோதான் கைஸ், வந்தாச்சிங்க ஊசி மலை வந்தாச்சிங்க. எங்கே குழி இருக்குன்னே தெரிலங்க, அதாங்க பிரச்சனை. ஐயோ எங்கே குழி இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஊசி மலை போகலாமா? பேகெல்லாம் தூக்கிட்டுலாம் போகணும். எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வியூ பண்ண தேகிஸ் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூடலூர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஊசிமலை இருக்குது. ஸோ நம்ம போன டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5:30 மணிங்க. ஸோ 6 மணிக்கு மேலே அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் நைட் டைமில் வேறு லெவலில் இருக்கும் பார்த்தா. பட் நைட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரான இடம், ஏன்னா யானைகள் இருக்கக்கூடிய இடங்கள். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பகலில் போனாலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த அழகை பார்த்து ரசிக்கலாம். கிட்டத்தட்ட கூடலூர் ஃபுல்லாகவே பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ பாயிண்ட். ஸோ நீங்கள் போனீங்கன்னா இங்கே போக மிஸ் பண்ணிடாதீங்க, வேறு லெவலில் இருக்கும். ஓகே கேஸ், இந்த வீடியோ பற்றி ஏதாவது ஸ்டாப் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எதுக்குன்னா, இங்கே வந்து ஊட்டிலேருந்து கூடலூர் வரீங்க, ஒரு சில இடங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருந்தா, ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள், ட்ராவல் பண்ணுங்கள் கைஸ், எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். நம்ம ஏரியாவுக்கு அப்படியே போயிட்டே இருக்கோம். ஓகே கைஸ், உங்களை வந்து நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். டாடா பாய் பாய், see you கைஸ். உங்களோட அன்பும் ஆதரவும் நிறையவே தேவைப்படுது நம்ம மிஸ்டர் வேஸ்டி பாய் சேனலுக்கு. ஸோ நீங்கள் யாராச்சும் சேனலுக்கு, நம்ம சேனலுக்கு இன்றைக்கி புதுசாக நீங்கள் யாராவது வந்துட்டீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஏரியா நோக்கி போயிட்டே இருக்கோம். அடுத்த அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்மளுடைய பயணங்கள் தொடரும். டாடா பாய் பாய்.